அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கர் பேசுகிறேன், ஃபவுண்டர் ஆஃப் டிஎம்பி குரூப்ஸ். இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பண்ணால் இன்ஜினுடைய பெட்டிங் புஷ்ஷை மாற்றுறது எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி ரொம்ப எளிமையாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அண்டு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், எல்லாருக்குமே தெரியும், 2 சைடில் இருக்கிற நம்ம நட்டை இந்த ரைட் சைடில் இருக்கிற கிளச் நட்டை கழட்டிடும். 70 நம்ம நட்டை கழட்டிட்டு ஒரு ஸ்கூட்டர் வச்சு லைட்டாக டைப் பண்ணுங்கள். அப்படின்னா ஃபுல்லாக எப்போயுமே ஆக்சல் வெளியே எடுக்காதீங்க. கொஞ்சோண்டு வெளியே போகிற அளவுக்கு எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பேசர், அப்படின்னா இது யூனிகார்னில் பேக் வீல் வரக்கூடிய புஷ்ஷு, அந்த ட்ரம் பிளேட்டுக்கும் ஷிங்காரமுக்கும் சென்டரில் வரக்கூடிய அந்த புஷ்ஷை வச்சுட்டு அதான் நம்ம இந்த டூல் பண்ணியிருக்கோம். இந்த டூல் பண்ணியிருந்தது எப்படின்னா, கிட்டத்தட்ட நம்ம ஒரு 15 வருஷத்துக்கு முன்னே இந்த டூல் பண்ணியிருந்தேன். அப்படின்ட்டு அந்த டூல் இன்றைக்கி வரைக்கும் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பட் இதில் அடிக்கும்போது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னாக்கா, கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக விட்டு அடிக்கணும். அப்புறமா இன்னொரு விஷயம்னாக்கா, அந்த புஷ்ஷை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வெளியே அடிக்கக்கூடாது. கொஞ்சம் உள்ளே போகணுன்னே நம்ம புது புஷ்ஷை வச்சுட்டு லைட்டாக தட்டணும். எதுக்காக அப்படி தட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் அப்படி நம்ம தட்டக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா, அப்படி தட்டாதீங்க. ஏன்னா நாங்கள் ஸ்டார்டிங் பண்ணும்போது அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, பை மிஸ்டேக்காக நீங்கள் நம்ம புஷ் அடிக்கும்போது அந்த புஷ் பார்த்திங்கன்னா இன்ஜின் கேஸ் கட் ஆகிடுது. ஏன்னா அது இன்ஜின் கேஸ் கட் ஆகிடுது. அதனால் அந்த மாதிரி மிஸ்டேக்கை பண்ணாதீங்க. ரொம்ப சிம்பிளாக தான். அப்போ அந்த புஷ்ஷோட புஷ் நம்ம அடிக்கும்போது ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ப்ளஸ் நம்ம புஷ் அடிக்கும்போது கவனத்தில் எடுக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, சுற்றியில் நம்ம ரொம்ப ரொம்ப ஜோர் அடிக்கக்கூடாது. மீடியமாக நம்ம ஒரு பேரிங் எப்படி தட்டுறோமோ அந்த மாதிரி தான் தட்டணும். அடுத்து இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, அது பாருங்கள், இந்த சைடில் பார்த்தீங்கன்னா புஷ் வெளியே வந்துட்டுருக்கு, புஷ்ஷே வெளியே வந்துட்டு. இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் என்ன பண்ணால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த நம்ம புஷ்ஷை தட்டும்போது கரெக்டான சைஸை வச்சுட்டு நம்ம கரெக்டாக ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக வச்சு தான் தட்டணும். நீங்கள் ஒரு வேளை அது அப்புறமா அந்த கேஸில் நம்ம பிடிக்கும்போது டைட்டாக கையில் பிடிச்சின்னு தான் டைட் அடிக்கணும். நம்ம லூஸாக வச்சு நீங்கள் தட்டினீங்கனாக்கா அது என்னன்னாக்கா பல்ஜி ஆகிடும். அப்படின்னா அந்த இடத்துல பல்ஜி ஆகிடுச்சுனாக்கா அப்புறமா புஷ் வெளியே வராது. அப்புறமா நீங்கள் 1க்கு 2 டபுள் வேலை ஆகிடும். அதனால் அந்த கரெக்டாக பாருங்கள், இப்போ நான் கரெக்டாக எப்படி தட்டணும் அதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சு நீங்கள் தட்டினீங்கனாக்கா அந்த புஷ் போயிருக்கிறது கூட உள்ளே வந்துடும். அதுக்கடுத்து நீங்கள் இந்த மாதிரி புஷ் வச்சு அடிக்கும்போது, அந்த புஷ்ஷோட புஷ் அடிக்கும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஃபிட்டிங் ஆகிடும். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கனாக்கா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இல்லை மேக்ஸிமம்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஒரு பெட்டிங் புஷ் நீங்கள் அடிச்ச முடியும். ஏன்னா இல்லைனா அப்படி இல்லைனா நீங்கள் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பெட்டிங்கெல்லாம் எடுத்து பண்ணோன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஹவர் ஆகும். கரெக்டுங்களா? பட் அதோட இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. இது நம்ம ஒரு சேலஞ்சுக்காக தான் நம்ம இது ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த சேலஞ்சிங்கில் நம்ம வின் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் அதே சமயம் பார்த்தா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. அண்டு இந்த மாதிரி மெத்தட் தான் இப்போ நம்ம பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு முன்னே நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணோம். அப்படின்னா நம்ம நண்பர் தான் 2 பேரும் தான் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாதாரணமாக அடிச்சுட்டு போயிட்டே இருப்போம் பெட்டிங் புஷ்ஷஸ் எல்லாம். அதான் சொல்கிறேன், மிஞ்சி பண்ணுங்க ஒரு நாளைக்கு 4 வண்டி 5 வண்டிக்கெல்லாம் அடிப்போம் பெட்டிங் புஷ், அந்தளவுக்கு இருக்கும். பட் இதே மாதிரி மெத்தட் தான் பின்னாடி ஷாக் அப்சர்வதும் பெட்டிங் புஷ்ஷும் நம்ம அடிப்போம். பட் ஆனால் இப்போ வரைக்கும் ரொம்ப பேர் அடிக்கிறாங்க. பட் ஆனால் நான் அதில் அடிக்கிறதில்ல. ஏன்னா அது கட் ஆகிடும், எனக்கு அது செட் ஆகாது. அதனால் நான் என்ன பண்ணேன், ஒரு புல்லர் வாங்கி வச்சுருக்கேன். அந்த புல்லரில் தான் நான் யூஸ் பண்ணுவேன். வேணால் உங்களுக்கு அடுத்து நான் அது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றது வேணால் அந்த வீடியோ உங்களுக்கு அடுத்து போடும்போது ரிப்பேர்ஸ் பின்னாடி ஷாக் அப்சர்வர் போட்டு தரும். இதே மாதிரி தான் நம்ம இன்ஜின் ஹேங்கர் உடைய ரப்பரும் கூட நம்ம சேஞ்ச் பண்ணிடுவோம். இந்த புஷ் போச்சுன்னா உங்களுக்கு வண்டிக்குள்ளே என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரேக் அடிச்சுன்னா ஒரு சைடில் ஸ்கிட் ஆகிற கம்ப்ளைண்ட் வந்துடும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.